தான் பார்த்தீங்க அப்படின்னா 2020 ஃபஸ்ட்டு டே. ஸோ 1/1/2020 அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இப்போ தான் ரூம் விட்டு வெளியே வந்துட்டுருக்கோம். நான் வந்தேன், சுதாகர் குளிச்சுட்ருக்கான், நான் ஆல்ரெடி குளிச்சுட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் டைம் லாப்ஸ் எடுத்துகிட்ருக்கேன். இங்கே இதுதான் வியூ பாயிண்ட்டு. அதாவது வியூ பாயிண்ட்னா உங்கள் ரூம்லேருந்து வெளியே வர வியூ. ஓகேவா, நல்லா இருக்குது. இந்த இடத்துல சுற்றி மலையாக இருக்குது. நாம்ளே ஹைட்டாக தான் இருக்கோம், பட் இது இன்னும் ஹைட்டாக இருக்கிறது தெரியுது. ஸோ முதல்ல இப்போ போய் சாப்பிட்ணும். சாப்பிட்டு அப்புறம் வியூ சைட் இருக்கான், அது பார்க்கணும். இன்னும் வாட்டர் ஃபால் இருக்குதுன்னு சொன்னாங்க, அது இன்னும் நிறையா கண்டென்ட் எடுக்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். அவன் குளிச்சுட்ருக்கான். வந்தாட்டி ஃபஸ்ட்டு சாப்பிட்டு அடுத்தடுத்த வேலையை பார்ப்போம். இப்போ எந்திரிச்ச உடனே டைம் லாப்ஸு லேட் ஆகிடுச்சிங்க எந்திரிக்கிறதுக்கே. இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அரௌண்ட் 10 மணி ஆகிப்போச்சு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டு அது இதுவும் பண்ணிருந்தனால ரொம்ப டயர்டாகி தூங்கிட்டோம். வேறு எதுவும் இல்லை. இட்ஸ் ஈஸி, என்ன ஆக போகுது அப்படிங்கிறது. ஸோ கைஸ், நம்ம கூட பார்த்தீங்க அப்படின்னா சென்னை அட்வென்ச்சர் கிளப்போட ஆர்கனைசர் அந்த அண்ணன் இருக்காரு. ஸோ இதுதான் எங்களுக்கு கூப்பிட்டு இன்ட்ரோ கொடுத்துருங்க. நீங்கள் உங்கள் பேர்? ஹாய், திஸ் இஸ் ஃபர்தீன் ஹியர் ஃப்ரம் சென்னை அட்வென்ச்சர் கிளப். ஸோ தமிழ் நல்லா தெரியும், ஆனால் இங்கிலீஷில் தான் பேசுவார் நம்ம அண்ணன். ஸோ அங்கே 2 ஜீப் வந்துருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதில் தான் நாங்கள் வந்தோம். இன்னும் நிறைய பேர் வேறு குரூப்பாக வந்தவங்களாம் இருக்காங்க. இங்கே நம்ம சுதாகர் ஃபுட்டேஜ் எடுத்துருக்கோம். அந்த சாம் இஸ் ஓவர் தேர். ஹாய் சாம். வாய்ஸ் அப்படி ஆயிடுச்சுங்க அது மாதிரி. ஸோ இப்போ நாங்கள் அந்த வாட்டர் ஃபால்ஸ் போகிறோம், அது எல்லாத்தையும் கவர் பண்ணுறோம். லெட்ஸ் கோ. Yeah man, people come here. அண்ணா எங்க இருக்கீங்க? Yeah sure dude. வேற எங்க இறங்கணும்னு சொல்லுங்க. அங்க நான் ஜம்ப் பண்ணுங்க பார்க்கலாம். போணும்னா வெயிட் பண்ணனும். தனியா போய்டுங்க, என்னை கூட்டி போய்டாதீங்க. நான் இத தாண்டியே ஓடிட்டேன். அவ்வளோதான் போங்க. தண்ணிக்குள்ளே விடலாம். Now we are going to see waterfall.
வந்து என்ன அப்படியே காட்டுங்க. ஸோ இந்த ஃபாரஸ்ட் எல்லாமே ரொம்ப டீப்பாக இருக்குது. இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு அடி தான் கேப் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குது. சுற்றி இந்த பக்கம் அந்த பக்கம் காடு, தண்ணி போயிட்டே இருக்குது. அங்கங்கே வந்து ஆரோ மார்க் போட்டிருக்காங்க எந்த பக்கம் வந்து ஃபால்ஸுக்கு நீங்கள் போகணும்னு சொல்லிட்டு. போவோம் சார். அப்படியே வந்துடுங்களா? ஓகே ஒன்றும் பிரச்சனை. கொஞ்சம் நீங்கள் கேமரா பார்த்து வாங்க. கொஞ்சம் டோன்ட் வரி, உல்லான் வில் டேக் கேர். என்னன்னா நான் இப்படி சொன்னீங்கன்னா தான் நம்மளால முடியும். இதுதான் வந்து ஒருத்தனுக்கு பண்ணு சொன்னால் கூட தெரியும். எப்படி சொல்லணும்? ப்ரோ நீங்கள் வருங்கால இங்கேயே வழி இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஃபால்ஸுக்கு வந்து சேர்ந்தாச்சு. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், பேக் சைடில் இருக்கிறது தான் ஃபால்ஸு. அதை வந்து நான் வீடியோவில் காட்டுவேன். ஸோ இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 கிலோமீட்டர் நினைக்கிறேன். 1 கிலோமீட்டர் தான் நடந்து வர மாதிரி இருந்தது. பெருசாக கஷ்டப்படுற மாதிரிலாம் இல்லை. ஸ்டெப்ஸும் இல்லை. அப்படியே ஒரு மண்பாடியில் அப்படியே வரணும். அந்த பக்கம் அந்த பக்கம் இதுவும் பண்ணாமல். ஸோ குளிக்கிற மாதிரி இருந்தால் குளிக்கலாம். ஆல்ரெடி காலையிலேருந்து விரைச்சிருக்கனால யாரும் இங்கே குளிக்கல. ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வரல, சேஞ்ச் பண்ணேன். ஸோ விபூதி ஃபால்ஸ், விபூதி சும்மா அப்படியே போயிட்டு வரும்.